இங்கே ஒரு தாத்தா எனக்கு சாண்ட்விச் வேணும்னு பயங்கரமாக கத்துறாரு. அவங்களோட ஒய்ஃபும் ஓடி வந்து சாண்ட்விச் ரெடி பண்ணி வந்து கொடுக்காங்க. அது ரொம்ப பயங்கரமாக சாப்பிட்றாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்களோட துணியை தைக்கலான்ட்டு வந்து உட்காந்து தச்சிட்டு இருக்காங்க. திரும்ப எனக்கு சாண்ட்விச் வேணும்ட்டு கத்துறாரு. ஸோ திரும்ப டென்ஷன் ஆகிட்டு போய் ரெடி பண்ண ஆரம்பிக்காங்க. இந்த வாட்டி சாண்ட்விச்சில் டிஷ்வாஷரில் கொஞ்சம் ஊற்றி விட்றாங்க. அது போய் எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுக்காங்க. அதையும் அவர் சாப்பிட்றாரு. சரி திரும்பவும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு வந்து துணி தைக்கலான்னு வந்து உட்காடுறாங்க. திரும்பவும் சாண்ட்விச் வேணும்னு பயங்கரமாக கத்துறாரு. ஸோ இந்த வாட்டி இந்த பாட்டி ரொம்ப கோமாயிடுறாங்க. ஸோ பூனையோட வேஸ்ட்டை எடுத்து அதில் கொஞ்சம் வைக்காங்க. ஸோ அதுமே ரெடி பண்ணி எடுத்து கொடுக்காங்க. அவரும் அதை சாப்பிட்றாரு. திரும்பவும் ஒரு சத்த கேக்கு சாண்ட்விச் வேணும்ட்டு இந்த வாட்டி பயங்கரமாக கோமாயிடுறாங்க. ரொம்ப பதட்டம் ஆயிடுறாங்க. ஸோ சாண்ட்விச் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தெரியாதனமா அந்த பாட்டில் கீழே தட்டி விட்றாங்க. ஸோ பாட்டில் வந்து எல்லாமே கீழே விழுந்து உடைய ஆரம்பிச்சிருது. அந்த கிளாஸ்ல இருந்து ஒரு பீஸ் எடுத்து பிரெட்ல வைக்காங்க. ஸோ அதையுமே எடுத்துட்டு போயிட்டு தாத்தாட்ட கொடுக்காங்க. அவரும் சாப்பிட ஆரம்பிக்காரு. வாயிலிருந்து பயங்கர ரத்தம் வர ஆரம்பிக்கி. ஸோ திரும்பவும் அந்த பாட்டி துணி தச்சிட்டு இருக்காங்க. திரும்ப ஒரு சத்த கேட்க ஆரம்பிக்கி. ஸோ இந்த பாட்டி மெதுவாக போய் அன்பா சாண்ட்விச் வேணுமான்னு கேட்காங்க. இப்போ தான் அந்த கதையில ஆரம்பிக்காங்க. அந்த தாத்தா இறந்து போய் பல வருஷம் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த தாத்தா அதிகமாக கத்துறதுனால ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த பாட்டி இந்த மாதிரி சைக்கோவா மாறி இருப்பாங்க.